Hi, good morning. என் பேர் வாணி. நான் வந்து பார்த்தீங்கன்னா நேட்டிவ் வந்து ஏபி. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு ப்ராப்ளம் இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு தும்பல் அதிகமாக இருக்கும். நான் வந்து நிறைய ஹாஸ்பிட்டலெல்லாம் போய் செக் பண்ணேன். அவங்க வந்து அந்த டைமுக்கு மட்டும் டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அது ஸ்டாப் பண்ணால் திருப்பியும் அதே மாதிரி தும்பல் வந்துகிட்டே இருக்கும். அதையும் இல்லாமல் வின்டர் சீசன் வந்தால் இன்னும் அதிகமாகிடும். காலையில் ஏஞ்சி பச்சை தண்ணியில் குடித்தா இன்னும் தும்பல் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்கு வேறு ஸ்வீட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதனால தும்பல் வருதுன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து ஸ்வீட்ஸ் வேணாம் சாப்பிட்டாதான் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தது. ஏன்னா இந்த வயசுலேயே ஸ்வீட் எல்லாம் வேணான்னு சொல்கிறாங்களே, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறமா எங்கள் ஃப்ரெண்டு வந்து எங்ககிட்ட சொன்னாங்க, உனக்கு தெரியுமா மஷ்ரூம் காஃபி ஒன்று இருக்குது, நீ வேணால் யூஸ் பண்ணி பாரு அப்படின்னு சொன்னாங்க. இது என்ன புதுசாக இருக்குது மஷ்ரூம் காஃபின்னு சொல்லிட்டு நான் சரிம்மா வாங்கி கூட நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு அது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்மெல்லு சூப்பராக இருந்தது. அப்புறமா வந்து இந்த ஸ்மெல் சூப்பராக இருந்தது. அதை யூஸ் பண்ணால் அந்த அன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் பார்த்திங்கன்னா எனக்கு அந்த ஃப்ரெஷ்னஸ் சூப்பராக இருந்தது. ப்ரீத்திங்கு நல்லா தூக்கம் வந்தது, சூப்பராக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நான் கண்டினியூஸாக 3 months யூஸ் பண்ணேன். அந்த 3 months யூஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு கோல்டு தும்பல் எதுவுமே இல்லை, ஹெல்த்தியாக இருக்குது. எல்லா ஸ்வீட்டும் சாப்பிட்றேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் ஹெல்த்தியாக இருக்கேன். தேங்க்ஸ் டு என்னோட பக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் அருள். எனக்கு வந்து ரொம்ப வருஷமாக எனக்கு வந்து பொடுகு தொல்லை இருந்தது. நான் இப்படி பண்ணேன் அப்படின்னா அப்படியே பொடுகு மழை மாதிரி எனக்கு பொழியும். என்னால் வந்து கான்ஃபிடென்ட்டாக ஒருத்தர்கிட்ட பேச முடியாது. நான் அப்படியே தலை ஷேக் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு இருப்பேன். தலை ஷேக் பண்ணாலே பொடுகு கொட்டும் எனக்கு. அந்த மாதிரி இருந்தேன் நான். இது போகிறதுக்காக நிறைய நான் ட்ரை பண்ணேன். நான் நிறைய ஷாம்பு ட்ரை பண்ணேன், நிறைய ஹேர் ஆயில் ட்ரை பண்ணேன். பட் எந்த விதமான எனக்கு பிரயோஜனமும் கிடைக்கல. மொட்டைலாம் அடித்து அந்த வேப்பிலெல்லாம் வச்சு நான் ட்ரை பண்ணேன். அப்பவும் எனக்கு சுத்தமாக செட் ஆகலை. அந்த தலைக்கு குளிக்கும் போது அந்த ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணும்போது அந்த ஒரு நாள் நல்லா இருக்கும் எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப எனக்கு வந்துகிட்டே இருந்தது. போகவே இல்லை. அன்றைக்கி ஒரு நாள் நல்லா இருக்கும் குளித்தோம் அப்படின்னா, பட் திரும்ப எனக்கு வரும். அது ரொம்ப எனக்கு கஷ்டமாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அந்த டைமில் தான் எனக்கு வந்து இந்த டிஎக்ஷனில் தயார் பண்ணுற இந்த நீலி ஹேர் ஆயில் எனக்கு கிடைச்சது. நான் இதை அப்ளை பண்ணி வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 வாஷ் நான் பண்ணதுக்கப்புறம் எனக்கு கம்ப்ளீட்டாக அந்த பொடுகு தொல்லையே இல்லை. அதை அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஷாம்பு அந்த டிஎக்ஷன் கம்பெனியில் இந்த ஒரு மஷ்ரூம் ஷாம்பு ரெடி பண்ணியிருக்காங்க. இதை போட்டு நான் வாஷ் பண்ணேன். கம்ப்ளீட்டாக எனக்கு அந்த பொடுகு தொல்லைன்றதே இல்லை 3 வாஷில். நான் நிறைய பேருக்கு இப்போ இந்த ஹேர் ஆயிலும் ஷாம்பும் ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேர் நல்ல ரிசல்ட் சொல்லிட்டு இருக்காங்க. என்னால் ஸ்ட்ராங்காக நான் சொல்ல முடியும். என்னை ரோபோ மாதிரி இருந்த என்னை வந்து மனுஷனாக மாற்றின இந்த நீலி ஹேர் ஆயிலுக்கும் இந்த ஷாம்புக்கும் நான் தேங்க்ஸ் பண்ணுறேன். நான் சரவணன் பேசுகிறேன். கடந்த 7 வருஷமாக எனக்கு குதிகால் மற்றும் ஆணிக்கால் வலினால ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தேன். குதிகால் வலிங்கிறது என்ன அப்படின்னா, காலையில் எழுந்திரிச்சு என்னால் ஃப்ரீயாக நடக்க முடியாது. ஏதாவது பிடிச்சிட்டு தான் நடக்கிற சூழ்நிலை, சில நேரங்களில் தடுமாறி கீழோன்றதுக்கான சூழ்நிலைகளும் இருந்திருக்கு. ஆணிக்காலுங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல நிலையாக நின்று வேலை பார்க்க முடியாது, செருப்பு இல்லாமல் வெறுந்தரையில் நடக்க முடியாது. அந்த ஆணிக்கால் இருக்கிற இடத்துல ஏதாவது பட்டுச்சுன்னு சொன்னால் உயிர் போகிற மாதிரி ஒரு வலி இருக்கும். ஸோ அந்த டைமில் நான் என்ன பண்ணேன்னா 1 மாதம் லீவ் எடுத்து அளவுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். பட் எனக்கு வந்து எந்த விதமான தீர்வும் இல்லை. அந்த டைமில் தான் எனக்கு டிஎக்ஷன் கம்பெனியோடைய இந்த காளான் பொருளும் ஸ்பைர்லினாங்கிற இந்த உணவுப் பொருளும் பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த காளான் பேஸ்ட்ரியும் பயன்படுத்துகிற வாய்ப்பு கிடைச்சிது. இந்த காளான் பொருளும் ஸ்பைர்லினாவும் நான் வந்து உணவாக எடுத்துக்கிட்டேன். அந்த பேஸ்ட்டை வந்து அந்த ஆணிக்கால் இருக்கிற இடத்துல லைட்டாக சீவி ஆயின்மெண்ட்டாக அப்ளை பண்ணேன். ஸோ எனக்கு வந்து அந்த 7 வருஷமாக இருந்த அந்த பிரச்சனை எனக்கு இப்போ ரொம்ப நல்லாவே சரியாயிடுச்சு. இப்போ என்னால் ஃப்ரீயாக நடக்க முடியுது. காலையில் எழுந்திரிச்சு வெறுங்க செருப்பு இல்லாமல் என்னால் நடக்க முடியுது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். தேங்க்ஸ் டு டிஎக்ஷன். என் பேர் மனோகர். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வருஷமாகவே வந்து ஃபேஸ்லலாம் பார்த்திங்கன்னா இந்த இடம் எல்லாமே வந்து பிளாக் மார்க்ஸ் அதிகமாக இருந்தது. அதனால் நான் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் இதுக்காக. ஆனால் எதுவுமே வந்து செட் ஆகலை எனக்கு. ரீசெண்டாக பார்த்திங்கன்னா வந்து என் ஃப்ரெண்டு ராஜ்ன்றவர் பார்த்திங்கன்னா வந்து இந்த கேனோசி சோப் வந்து எனக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார். இதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டேன். மஷ்ரூம் இருக்குது இதில் அப்படின்னு சொன்னார். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் வாங்கி யூஸ் பண்ணேன். யூஸ் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் எனக்கு ஒன்றும் பெருசாக அந்தளவுக்கு வந்து தெரியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து சாஃப்டாக இருந்தது ஃபேஸு. ஆனால் வந்து அந்த மார்க்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாகலை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட கேட்டேன். அவர் என்ன சொன்னார்னா வந்து ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுங்கள் நீங்கள் இதை
அப்படின்னாரு. சார் ரெகுலராக நான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு 40 to 45 டேஸ் தான் யூஸ் பண்ணேன். யூஸ் பண்ணும்போது பிளாக் மார்க்ஸ் எல்லாமே வந்து இதுவாகிடுச்சு, கிளியர் ஆகிடுச்சு. இப்போ ஃபேஸ் வந்து நல்லா இருக்குது. தேங்க்ஸ் ஃபார் கேனோசி சார். எனக்கு ரொம்ப நாளாகவே ரைட் ஹேண்டில் ஹெவி பெயின் இருக்குது. அந்த பெயின் எப்படின்னா எனக்கு வந்து டெய்லி ரோட்டீன் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணியும் எனக்கு வந்து ஃபிசியோதெரப்பியும் பண்ணி பார்த்தேன். அதுலேயுமே எனக்கு எந்த இதுவுமே யூஸ் ஆகலை. ஸோ அட் லாஸ்ட் ஐ ஸ்டார்டட் கன்சியூமிங் ஸ்பைரலினா. இந்த ஸ்பைரலினா வந்து எனக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருந்தது. எனக்கு மற்ற நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்து அதுவுமே கிளியர் ஆச்சு. தேங்க்யூ தேங்க்ஸ். வணக்கம், என் பேர் கார்த்திகேயன். எனக்கு ரொம்ப காலமாக இந்த பக்கம் ஷோல்டர் ரொம்ப பெயினாக இருந்தது. கையை பின்னாடி மூவ் பண்ண முடியாது, ஒரு பொருளை தூக்க முடியாது, இந்த பக்கம் திரும்பி என்னால் படுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இங்கிலீஷ் மெடிசின் எடுத்தேன், ஃபிசியோதெரப்பி போனேன். ஆனால் அந்த டைமில் எனக்கு க்யூர் கிடச்சிது. அதுக்கப்புறம் திருப்பி பெயின் கண்டினியூ ஆக ஆரம்பிச்சிச்சு. லைஃப் லாங்காக இந்த பெயின் வந்து கண்டினியூ ஆகிடுமாங்கிற ஒரு பயம் மனசில் இருந்தது. அந்த டைமில் எனக்கு வந்து டிஎக்ஸன் லைக் ஸ்புரில்னாவும் கேனோ மசாஜ் ஆயிலும் கிடச்சிச்சு. நான் ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். என்னுடைய பெயின் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிச்சு. இப்போ கம்ப்ளீட்டாக குணமாயிடுச்சு. என்னால் 3வது மாடியில் இருக்கிற என்னுடைய ரூமுக்கு தண்ணி கேனை இந்த ஷோல்டரில் என்னால் தூக்கிட்டு போக முடியுது. அந்தளவுக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்சிருக்கு. லைஃப் லாங்காக இருக்கிற அந்த பிரச்சனை எனக்கு க்யூர் ஆனது ரொம்ப சந்தோஷம். இந்த ப்ராடக்ட்டை கொடுத்த ஃப்ரெண்டுக்கும் டிஎக்ஸனுக்கும் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். ஹாய், வெரி குட் மார்னிங். என் பேர் ரியாஸ். எனக்கு ஒரு 4-5 இயர்ஸாக ட்ரை ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது. நான் நான்வெஜ் எடுப்பேன் யூஸ்வலாக. ஸோ நான் நான்வெஜ் எடுக்கும் போது அன்றைக்கி இல்லை நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா கையிலையும் கால்லையும் வந்து அரிப்பு ஏற்படும். நான் நிறைய டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணியிருக்கேன், மெடிசின் எடுத்துகிட்ருக்கேன். பட் அந்த இது எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதை பற்றி நான் ரீசெண்டாக என் ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது அவர் எனக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, இந்த ரெட் மஷ்ரூம், சிவப்பு காளான் என்கிற ஒரு ரெட் மஷ்ரூம், இதை வந்து எடுத்துக்க சொன்னார். ஆஸ் அ ஃபுட்டை எடுத்துக்க சொன்னார். ஸோ இது தொடர்ந்து நான் 4-5 மாதமாக இதை எடுத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப டிராஸ்டிக் சேஞ்ச் தெரியுது. ஸோ என்ன அப்படின்னா, இப்போ நான்வெஜ் எடுத்தேன் அப்படின்னா எனக்கு வந்து அந்த அரிப்பு வந்து இல்லை, சுத்தமாகவே இல்லை. ஸோ எனக்கு மைண்ட் ப்ளோயிங் ரிசல்ட்டாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப ஹாப்பி. ஸோ தேங்க்யூ. பேர் ஜஹபர் அலி. கடந்த 6 வருடமாக சிங்கப்பூரில் சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணவங்களுக்கு தெரியும், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவும் மென்டல் ப்ரெஷராகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு சரியாக சாப்பிட முடியாது. இந்த சூழ்நிலையில் தான் நானும் இருந்தேன். இதனால் உடல் வலி, உடல் சோர்வு, தலைவலி, தலை சுற்றல், மயக்கம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளை சந்தித்தேன். பல தரப்பட்ட விட்டமின் டேப்லெட்டுகளை பயன்படுத்தியும் நிரந்தர தீர்வு இல்லை. ஒரு நாள் என்னுடைய நண்பர் இப்ராம் சாவை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு. அவர்கிட்ட என்னுடைய பிரச்சனையை ஷேர் பண்ணேன். அவர் எனக்கு டிஎக்ஸன் ஸ்பிருலினாவை கொடுத்தாரு. அவர் மேலே இருக்கிற நம்பிக்கையில் இந்த ஸ்பிருலினாவை சாப்பிட ஆரம்பித்தேன். முதல் வாரத்தில் தலைவலி, தலை சுற்றல் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடச்சிச்சு. 2வது வாரம் மயக்கம் காணாமலே போணுச்சு. ஸ்பிருலினாவில் சம்திங் இருக்குங்கிறத என்னாட்டி உணர முடிஞ்சிச்சு. இதை பற்றிய தகவல்களை கூகுளில் சர்ச் பண்ணி நிறைய ஆர்டிக்கலில் படித்தேன். அந்த ஆர்டிகல்ஸ் எனக்கு வந்து அதிக நம்பிக்கை ஊட்டுனுச்சு. அந்த நம்பிக்கையின் பேரில் 6 மாதம் தொடர்ச்சியாக சாப்பிட்டேன். 6 மாதத்துக்கு பிறகு உடல் பலகீனம்லாம் காணாமல் போணுச்சு. இதில் நல்ல ரிசல்ட் கிடைச்சதுனால 10 வருஷமாக நான் தொடர்ச்சியாக டிஎக்ஸன் ஸ்பிருலினாவை நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். இந்த நேரத்தில் டிஎக்ஸன் கம்பெனிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். என் பேர் உஷாராணி. இதுதான் டிஎக்ஸன் சோப்பை பற்றி தான் பேச போகிறேன். எனக்கு இது என் ஃப்ரெண்டு தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டில் என் முகம் ஃபுல்லாக பிம்பிள்ஸ் வந்து ரொம்ப பிளாக் மார்க் நிறைய இருந்துச்சு. ஏன்னா வெளில போனால் கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும், முகத்தை மறைச்சிட்டு போக முடியுமா அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போது சோப்பு யூஸ் பண்ணதுக்கப்புறம் உண்மையிலேயே பிளாக் மார்க் எல்லாமே போயிடுச்சு. அது இல்லாமல் கண்ணை சுற்றி கருவளையம் நிறைய இருந்தது, அதுவும் குறைஞ்சிருச்சு. எனக்கு குறைஞ்சதை பற்றி என் வீட்டில் என் ஃபேமிலி ஃபுல்லாக யூஸ் பண்ணுறாங்க இந்த சோப்பை. இது ஒன் டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா நீங்களும் தொடர்ந்து இதுதான் வேணும்னு கேட்பீங்க. அவ்வளோ நல்லாயிருக்கு, ஷைனிங்காக இருக்கும், ஃப்ரெஷ்னஸாக இருக்கும், குளிச்சுட்டு வந்தால் அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய். வணக்கம், என்னோடய பேர் நந்தகுமார்.
நான் வந்து டீச்சராக வேலை செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா எனக்கு டைஜஷனில் ப்ராப்ளம் இருந்துச்சு. அதனால் நெஞ்செரிச்சல் வந்து நிறைய இருக்கும். நானும் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மாத்திரை கொடுப்பாங்க, அப்போதைக்கு சரியாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் கொஞ்ச நாள் அதே ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு வந்து இது எங்கே லைஃப் லாங் இதே மாதிரி ப்ராப்ளம் இருக்குமோ, நம்மளால் நல்ல நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாதோங்கிற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ தான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து டிஎக்ஷன்லேருந்து சில ப்ராடக்ட்ஸ் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, டிஎக்ஷன்லேருந்து இந்த ஸ்பைருலினாங்கிற ஒரு ஊட்டச்சத்து உணவும், அதே மாதிரி லின்சிங்கிற ஒரு 2-in-1 இந்த காஃபியும் வந்து எனக்கு அறிமுகப்படுத்தினாங்க. நான் ஒரு 5 நாள் சாப்பிடும்போதே பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த டைஜஷனில் வந்து நல்ல ஒரு மாற்றம் இருந்தது தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு 15 நாள் சாப்பிட்ருப்பேன். நல்ல ஒரு எஃபெக்ட்டு. சுத்தமாக பார்த்தீங்கன்னா அந்த டைஜஷன் ப்ராப்ளமே இல்லை. நல்ல ஜீரணமாகுது, நல்லா பசிக்குது, நல்ல தூக்கம் வருது. ஸோ ரொம்ப ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு நல்ல ப்ராடக்டை கொடுத்ததுக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த டிஎக்ஷன் கம்பெனிக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய மனைவிக்கு வந்து லோ பிபி இருந்து ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டு இருந்தோம். பல வாரம் வைத்தியம் பார்த்துட்டே இருக்கோம். அந்த வைத்தியங்களை அவங்க திருப்தி இழப்பாமல் அப்போ வைத்தியம் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்குது. இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து லின்சி 3-in-1 காளான் காஃபி அறிமுகப்படுத்தப்பட்டது. அதை பயன்படுத்தி நாங்கள் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் அவங்க லோ பிபிலேருந்து 6 வருஷத்துக்கு மேலே சூப்பராக சுத்தமாக நல்லாயிட்டு லோ பிபி இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் இருக்கிறாங்க. இது எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. தேங்க்ஸ் டு லின்சி 3-in-1 டிஎக்ஷன். மிலிந்த் கோபிகர். எனக்கு வந்து ஒரு பழக்கம் இருந்தது. நான் வந்து ஆயிலி ஃபுட்ஸில் ரொம்ப விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஃபேஸ் வாஷும் வேறு ஃபேஸ் வாஷ் நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் இது வந்து ஃபேர்னஸ் க்ரீம்ஸு ரொம்ப புதுசாக என்னென்ன ஃபேர்னஸ் க்ரீம்ஸ் வருதோ ஒன்று ஒன்றா நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஒரு வாட்டி என்ன ஆச்சுன்னா அப்புறம் பிம்பிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகிடுது. சரி, பிம்பிள்ஸ் வந்தது போகணும்னு பார்த்தா திருப்பி எனக்கு வந்துகிட்டே இருக்குது. வேறு ஆக்னி கிளியரிங் ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணால் கூட எனக்கு அது நிற்கவே இல்லை. சரி, என்ன தான் பண்ணுறது புரியல. அப்புறம் தான் எனக்கு டிஎக்ஸோட அலோவேரா ஃபேஸ் வாஷ் வந்தது. எப்போலேருந்து நான் இந்த டிஎக்ஸ் அலோவேரா ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணிட்டு இருக்கேனோ என்னோட பிம்பிள்ஸ் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடுது. அப்புறம் ஆயிலி ஃபுட்ஸை நான் கம்மியாக தான் நம்ம சாப்பிட்டுட்ருக்கேன். ஸோ இந்த கரெக்ட் டயட் ப்ளஸ் ரைட் ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணால் உங்கள் ஃபேஸ் நீங்கள் ரொம்ப அழகாக வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த ஃபேர்னஸ் க்ரீம்ஸை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டேன். மூஞ்சிக்குன்னா இது மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அற்புதமாக இருக்குது. தேங்க்யூ டி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னோடய பேர் குமரவேல். ஒரு 14 வருஷமாக மார்க்கெட்டிங் ஃபீல்டில் எக்ஸ்டென்சிவ் பைக் ரைடிங்னால என்னோட பேக் வந்து பயங்கர சஃபர் ஆகிட்டு இருந்தது. வீட்டில் சாப்பிட உட்காந்து எந்திரிக்கும் போது வந்து அந்த மசில் ஸ்டிஃப் ஆகிட்டு அப்படி ஒரு பெயின் இருக்கும். என்னடா சின்ன வயசுலேயே இதுவாக நமக்கு ஒரு பெயின் இருக்குது அப்படின்னு நான் சொல்லிட்டு வருத்தப்பட்டு இருந்தேன். இதை என் ஃப்ரெண்ட்கிட்ட ஷேர் பண்ணும்போது என்னோடய ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த RGGL அப்படிங்கிற இந்த கேப்சூலை ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அதை டெய்லி காலையில் நைட்டு 2 கேப்சூல்ஸ் எடுக்க ஆரம்பித்தேன். அந்த 1.5 month டைமில் எனக்கு வந்து அந்த பெயின் வந்து டோட்டலாக காணாமல் போச்சு. ஸோ இன்றைக்கி எந்த விதமான பேக் பெயின் இல்லாமல் லாஸ்ட் 4-5 இயர்ஸாக செம்ம ஹாப்பியாக இருக்கிறேன் நான். தேங்க்ஸ் டு RGGL. அசோக் குமார் பேசுகிறேன். என்னுடைய ஒரு ஹெல்த் சீக்ரெட்டை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு பார்க்குறேன். ரொம்ப நாளாக எனக்கு இருந்த ஒரு பிரச்சனை வந்து அசிடிட்டி, கான்ஸ்டிபேஷன், லோயர் பேக் பெயின், அதாவது நெஞ்சு எரிச்சல், மலம் கட்டுதல், அடிமுதுகில் வலி இருக்கிறது. இந்த மாதிரி எனக்கு நிறையா ஹெல்த் ப்ராப்ளம் ரொம்ப நாளாக இருந்தது. நான் எத்தனையோ வழிமுறைகளை தேடி அதை சரி பண்ணுறது முயற்சி எடுத்திருக்கேன். எதுலேயுமே எனக்கு நல்ல தீர்வு கிடைக்கல. அந்த நேரத்தில் எனக்கு கிடைச்சது தான் இந்த சிவப்பு காளான் சொல்லக்கூடிய கேனோடர்மா மற்றும் சுருள் பாசின்னு சொல்லக்கூடிய ஸ்பைருலினா. இந்த 2 ஆரோக்கிய பொருட்களை வந்து நான் அன்றாட உணவோடு சாப்பிட்டு இப்போ எனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து முழுமையாக தீர்வு கிடைச்சிச்சு. நான் இப்போ ஆரோக்கியமாக உணர்கிறேன், நல்லா இருக்கேன். தேங்க்யூ.